Hello friends, welcome to Mystiq channel. நீங்கள் நம்ம bought watch Mystiq இந்த ஸ்மார்ட் வாட்சோட ஃபுல் ஃபீச்சர்ஸ் பற்றி தான் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த ஸ்மார்ட் வாட்ச் நமக்கு அமேசான் த்ரூ ஆல்ரெடி டீசரோட ஆரம்பிச்சிருக்காங்க. இதோட லான்ச் பார்த்தீங்கன்னா வித்தின் 2 to 3 டேஸில் இருக்கலாம். வாங்க வீடியோஸ்க்குள்ள பார்க்கலாம். இந்த ஸ்மார்ட் வாட்ச் அப்படியான ஃபீச்சர் தான் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து என்ன ப்ரைஸ் நமக்கு லான்ச் பண்ண போகிறாங்க நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாட்சோட டிசைன் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. சைடில் ஒரு க்ரௌன் பட்டன் ஃபார் நேவிகேஷனுக்காக. டிஸ்பிளே டெக்னாலஜின்னு பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய 1.57 inch LCD டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல் டச் டிஸ்பிளே. வாட்சோட கேஸ் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதோட டிசைன் பார்க்கும்போது நமக்கு மெட்டாலிக் பாடி மாதிரி தான் தெரியுது. இது உங்களுக்கு HD டிஸ்பிளேன்றதுனால நல்ல ஒரு டிஸ்பிளே குவாலிட்டி இருக்கும். நீங்கள் ஒர்க் அவுட்ஸ் பண்ணும்போது அதே நேரத்தில் மெசேஜ்லாம் ரீட் பண்ணுறதுக்கு ஓவரால் டிசைன் அண்ட் டிஸ்பிளே நல்லாவே கொடுத்தாங்க ஸ்கொயர் ஷேப்பில். ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் 3 முக்கியமான ஃபீச்சர்ஸ். ஏன்னா உங்களுக்கு ஹார்ட் ரேட் மானிட்டர், பிளட் ஆக்சிஜன் மானிட்டர், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் மானிட்டர். ஓவராலாக ஹார்ட் ரேட் மானிட்டர் இருக்கிறதுனால ஒர்க் அவுட்ஸ் பண்ணும்போது அதே நேரத்தில் நீங்கள் நார்மலாக இருக்கும்போது உங்களுடைய ஹார்ட் ரேட் எந்த லெவலில் இருக்குது ஈஸியாக ட்ராக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் ஆக்சிஜன் மானிட்டர். இதனால் உங்களுடைய பிளட்டுக்கு ஆக்சிஜன் லெவலில் ஈஸியாக ட்ராக் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் மானிட்டர். ஸோ கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் மானிட்டர் கொடுத்துருக்குது ரொம்ப நல்ல விஷயம். நார்மலாக நீங்கள் ஹெவியாக ஸ்ட்ரெஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இதே உங்களுக்கு ட்ரிகர் பண்ணும். இதை நீங்கள் மெஷர் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜஸ்ட் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். அந்த விஷயத்தில் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக ஹெல்த் ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் 3மே வந்து பார்த்தீங்கன்னா தேவையானதுன்னு சொல்லுவேன் இந்த வாட்சுக்கு. ஒர்க் அவுட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதில் 17 ஸ்போர்ட்ஸ் மோட் கொடுக்குறாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்சில் நமக்கு 8 or 10 அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. பட் இந்த வாட்சில் 17 ஸ்போர்ட்ஸ் மோட் கொடுத்துருக்காங்க. ரன்னிங், சைக்கிளிங், அது இல்லாமல் ஸ்விம்மிங்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வாட்ச் நீங்கள் வேர் பண்ணிட்டு ஸ்விம்மிங்கே பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக தேவையானதுன்னு சொல்லுவேன். அது இல்லாமல் இன்னொரு யூனிக் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு HIIT ஃபீச்சர்ஸோட வருது. அதாவது ஹை இன்டென்சிட்டி இன்டர்வல் ட்ரைனிங். இந்த ஃபீச்சர்ஸ் இருக்கிறதுனால உங்களுடைய ஒர்க் அவுட்ஸ் இந்த டிஸ்பிளேல பார்க்குற மாதிரி அனிமேஷன் டிஸ்பிளே ஆகும் உங்களுடைய வாட்சில். ஸோ இதனால் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறது உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணும் த்ரூவா. ஓவராலாக இந்த ஃபீச்சர்ஸ் இருக்கிறதுனால உங்களுடைய கோல்ஸை நீங்கள் ஈஸியாக ரீச் பண்ணலாம் வித் கரெக்ட் பொசிஷன் எக்ஸசைஸ். கண்டிப்பாக இந்த டெமான்ஸ்ட்ரேட் ஃபீச்சர் கொடுத்துருக்கிறது, அதாவது அனிமேஷன் ஃபீச்சர்ஸ் ரொம்ப நல்ல விஷயம் இந்த ஸ்மார்ட் வாட்சில். நெக்ஸ்ட் இந்த வாட்சில் ப்ரீத்திங் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். இந்த மோட் இருக்கிறதுனால நீங்கள் ஓவரால் ஸ்ட்ரெஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த வாட்ச், அதாவது இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் த்ரூவாக நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிடியூஸ் பண்ணிக்க முடியும். அதாவது எக்ஸைஸ் இல்லை, இந்த மாதிரி ஜஸ்ட் 1 or 2 minutes நீங்கள் பண்ணிங்கனாலே போதும் உங்களுடைய ஸ்ட்ரெஸ் ஆட்டோமேட்டிக்காக ரெடியூஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் மோட் கொடுத்துருக்குது ரொம்ப இருக்கத்தக்கது இந்த ஸ்மார்ட் வாட்சில். ஸோ இந்த வாட்சில் உங்களுக்கு மோர் தென் 100+ வாட்ச் ஃபேஸ் சப்போர்ட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இதனால உங்களுடைய ஸ்டைல்ஸ் அண்ட் மூட்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாட்ச் ஃபேஸ் சேஞ்ச் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ அதில் உங்களுடைய தீம் வந்து கஸ்டமைஸாகவும் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த ஸ்மார்ட் வாட்சில். ஸோ இந்த வாட்ச் உங்களுக்கு 7 days பேட்டரி லைஃப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் இதில் இன்னொரு யூனிக் ஃபீச்சர்ஸ் ஆட்டோ அட்ஜஸ்ட் பிரைட்னஸ். இந்த ஃபீச்சர்ஸ் இருக்கிறதால உங்களுடைய பிரைட்னஸ் ரெடியூஸ் பண்ணி பேட்டரி லைஃப் இன்க்ரீஸ் பண்ண சான்ஸ் இருக்குது. பட் 7 days அவங்க சொன்னாலே யூசேஜ் தகுந்த மாதிரி இது வேரியாக வாய்ப்பு இருக்குது. என்ன பொறுத்த வரைக்கும் நார்மல் யூசேஜ் அது இல்லாமல் யூசேஜ்லாம் பண்ணும்போது மேக்ஸிமம் 2 to 3 days இருக்குன்னு எதிர்பார்க்கலாம் இந்த ஸ்மார்ட் வாட்ச் பேட்டரி லைஃப். கண்டிப்பாக கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்கணும். பட் 7 daysன்றது என்னை பொறுத்த வரைக்கும் இதில் கம்மி தான். நெக்ஸ்ட் இந்த வாட்சில் ஸ்மார்ட் நோட்டிஃபிகேஷன் ஃபீச்சர்ஸ். இது உங்களுக்கு மெசேஜஸ், வாட்ஸ்அப் நோட்டிஃபிகேஷன், ஃபேஸ்புக் நோட்டிஃபிகேஷன், இந்த மாதிரி எல்லா நோட்டிஃபிகேஷனும் இந்த வாட்ச் த்ரூவாக பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் இன்கமிங் கால் அலர்ட்ஸ், அதாவது யாராச்சும் கால் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வாட்ச் த்ரூ உங்களுக்கு வரும். ஜஸ்ட் நீங்கள் ரிஜெக்ட் பண்ண முடியும், இதில் அட்டன் பண்ணி பேச முடியாது. ஏன்னா இதில் பில்டின் ஸ்பீக்கர் அண்ட் மைக் கிடையாது. ஸோ இதை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஃபோனில் தான் திருப்பி எடுத்து பேசணும். ஸோ அதை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்க. இதில் நம்ம செரண்டரி அலர்ட்ஸ், இங்கே நார்மலாக ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கீங்க ஆஃபீஸ் ஹவர்ஸ் அப்படின்னா இதை உங்களுக்கு ட்ரிகர் பண்ணும். ஜஸ்ட் வந்து ரிலாக்ஸ் பண்ண சொல்லி, ஜஸ்ட் வார்ம் அப் பண்ண சொல்லி. அதுக்கப்புறம் இதில் அலாரம் ஆப்ஷன், இந்த மாதிரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த வாட்சில் மியூசிக் அண்ட் கேமரா கண்ட்ரோல் ஃபீச்சர்ஸ் இருக்குங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோனில் மியூசிக் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ஃபோனில் தான் சாங்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும், பாஸ் பண்ண அவசியம் கிடையாது. இந்த வாட்ச் கனெக்ட் பண்ணியிருந்தால் போதும். இந்த வாட்சில் நீங்கள் சாங் பாஸ் பண்ணலாம், ப்ளே பண்ணலாம். அது இல்லாமல் ட்ராக் வந்து நெக்ஸ்ட் நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுக்க முடியும். அதுக்கடுத்து இன்னொரு ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா கேமரா கண்ட்ரோல். ஸோ செல்ஃபிஸ் எல்லாமே நீங்கள் ஃபோனில் ப்ரெஸ் பண்ணி தான் எடுக்கணும் அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ரிமோட் ஷட்டர் ஆப்ஷன் த்ரூவாக நீங்கள் வந்துட்டு இந்த வாட்சில் எடுத்துக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஆப்ஷன் சொல்லுவேன். நெக்ஸ்ட் இந்த வாட்சில் இன்னொரு யூனிக் ஃபீச்சர் ஸ்லீப் மானிட்டரிங். ஸோ கண்டிப்பாக ரொம்ப தேவையான ஒன்று. ஸோ நார்மலாக நீங்கள் எவ்வளோ நேரம் தூங்குறீங்க, எத்தனை டைம் பேக் பண்ணுறீங்க, இந்த மாதிரி எல்லா டேட்டாவுமே இந்த வாட்ச் த்ரூ ட்ராக் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த டேட்டா வச்சு உங்களால் ஸ்லீப்பிங் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஓவராலாக ஸ்லீப் மானிட்டரிங் கொடுத்துருக்குது ரொம்ப நல்ல விஷயம் இந்த ஸ்மார்ட் வாட்சில். ஸோ ஃபைனலாக இந்த வாட்சில் நமக்கு 3 ATM வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மழையில் நினைச்சு அது நம்ம தண்ணி படிச்சனாலையும் எந்த ஒரு பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் நீங்கள் வைப் பண்ணிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓவராலாக இதை நீங்கள் வேர் பண்ணிட்டு ஸ்விம்மிங்கே பண்ணலாம்னு சொல்லியிருக்கீங்க. பட் சர்டன் டைம் மட்டும் அதை நீங்கள் கன்சிடர் பண்ணிங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் 5 ATM வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் கிடையாது, இது 3 ATM மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இந்த வாட்ச் நமக்கு இன்னும் 2 to 3 days லான்ச் பண்ண போகிறாங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் ஸோ மேக்ஸிமம் 2500 to 3000 இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். தாராளமாக இந்த வாட்ச் வாங்கலாம்னு சொல்லுவேன் வித் 17 ஸ்போர்ட்ஸ் மோட். அது இல்லாமல் HIIT யூனிக் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்கனால ஒரே ஒரு சின்ன ட்ராபேக் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பேட்டரி லைஃப் மட்டும் அவங்க கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடியே பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஃபர்தர் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும் நீங்கள் முதல்ல பார்க்குறதுக்கு.